ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கண்ணன் இன்ஃபோ தமிழ். நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, சமீபத்துல பாகிஸ்தானுடைய முன்னாள் ஏர் கமாண்டர் ஜியாவுல் ஹக் சம்சி ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. இந்த பேட்டியில அவர் சொன்ன விஷயங்கள் தற்போது மிகப்பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு. அதாவது ஜியாவுல் ஹக் என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தான் விமானப்படை சீனாவிடமிருந்து FC31 அப்படிங்கிற 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தை வாங்க போறாங்க. இதன் மூலமா அடுத்த 12 முதல் 14 வருடங்கள் சவுத் ஏசியாவோட வான்பரப்புல இந்திய விமானப்படையை பாகிஸ்தான் விமானப்படை டாமினேட் செய்யும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் தான் தற்போது மிகப்பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு. பாகிஸ்தான் சீனாவிடமிருந்து வாங்கும் FC31 ஃபைட்டர் ஜெட் விமானம் உண்மையிலே சிறந்த ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட் விமானம் தானா? இந்தியா பாகிஸ்தானோட இந்த நகர்வை சமாளிப்பதற்கு அமெரிக்கா இல்லனா ரஷ்யாவிடமிருந்து 5th ஜெனரேஷன் ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட் விமானங்களை வாங்கணுமா? இல்ல இந்தியா உள்நாட்டிலே டெவலப் செய்து வரும் amca போர் விமானங்கள் மட்டுமே போதுமானதா? தற்போது இந்திய விமானப்படையில் பயன்பாட்டில் உள்ள ரஃபேல் போர் விமானங்கள் புதிதாக பாகிஸ்தான் வாங்கும் FC31 ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட் விமானங்களை தோற்கடிக்க முடியுமா? இரு விமானங்களுக்கும் உள்ள ஸ்பெஷாலிட்டிஸ் என்ன? ஒரு ஏர் டு ஏர் காம்பேட்ல எந்த விமானம் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது குறித்து நம்ம டீடைலா இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனல்ல டிஃபென்ஸ் மற்றும் ஜியோபாலிட்டிக்ஸ் சம்பந்தமா தினம் ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு நம்ம சேனல்ல பப்ளிஷ் பண்ணக்கூடிய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். பாகிஸ்தான் விமானப்படை சீனாவிடமிருந்து FC31 ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட் விமானத்தை வாங்க போறோம் அப்படின்னு அறிவித்த உடனே சில நபர்கள் இந்திய விமானப்படை அவ்வளவுதான், பிரான்சிடம் வாங்கி தங்கள் படையில் இணைச்சிருக்க ரஃபேல் போர் விமானங்கள்லாம் FC31 ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட் விமானத்திற்கு முன்னாடி ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்னு செய்திகளை பரப்பி வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ சீனா பாகிஸ்தானுக்கு கொடுக்க உள்ள FC31 ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட் விமானம் குறித்து பார்க்கலாம். இந்த ஃபைட்டர் ஜெட் விமானம் இன்னும் புரோட்டோடைப் டெவலப்மெண்ட் ஸ்டேஜ்ல தான் இருக்குது. 2012ல இருந்து சீனா இந்த ஃபைட்டர் ஜெட் விமானத்தை டெவலப் செய்யறதுக்கு முயற்சி செய்து வந்துகிட்டு இருக்காங்க. இந்த FC31 ஸ்டெல்த் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தை சீனா தங்களுடைய விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள்ல பயன்படுத்துவதற்காக உருவாக்கி இருக்காங்க. அதாவது இந்த ஃபைட்டர் ஜெட் விமானங்கள் ஒரு நேவல் டெக்பேஸ் ஃபைட்டர் ஜெட் விமானமா சீனா உருவாக்கி இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது பாகிஸ்தான் விமானப்படைக்கு இந்த ஃபைட்டர் ஜெட் விமானத்தை சீனா விற்க போறாங்கன்னா FC31 ஃபைட்டர் ஜெட் விமானத்துல சில முக்கியமான மாற்றங்களை செய்யணும். அப்பொழுதுதான் FC31 ஃபைட்டர் ஜெட் விமானத்தை விமானப்படையால் தரையில் இருந்து இயக்க வைக்க முடியும். சூழ்நிலை இப்படி இருக்கும் பொழுது பாகிஸ்தான் விமானப்படையோட முன்னாள் விங் கமாண்டரோட பேட்டி வேறு விதமா இருக்கு. அதாவது பாகிஸ்தானுக்கு இந்தியா ரஃபேல் போர் விமானங்களை தன் விமானப்படையில் இணைத்தது கடுமையான எரிச்சலை ஏற்படுத்தி இருக்கு. ஸ்பேஸ், ஏரோநாட்டிக்கல் செக்டார், ஆயுத தயாரிப்பு, பொருளாதாரம் போன்ற பல விஷயங்கள்ல இந்தியா அதிவேகமா வளர்ச்சி அடைஞ்சு வந்துகிட்டு இருக்காங்க. இந்த விஷயங்கள் அனைத்தும் பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு இன்செக்யூரிட்டியை உருவாக்கி இருக்கு. இதன் காரணமாக தான் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய சில ராணுவ அதிகாரிகள் இது போன்ற வெத்து அறிக்கைகளை வெளியிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் விமானப்படை சீனாவிடமிருந்து FC31 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தை வாங்க போறோம் அப்படின்னு மட்டும்தான் சொல்லி இருக்காங்க. எத்தனை விமானங்களை வாங்க போறோம், எப்பொழுது வாங்க போறோம் அப்படிங்கிற எந்த விஷயத்தையும் இன்னும் வெளியிடல. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தானுக்கு ஒரு 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தை வாங்கி இயக்குவதற்கான பினான்சியல் பவர் இருக்குதா அப்படின்னு சிலர் கேள்வி எழுப்புறாங்க. ஏன்னா தற்போது பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் மிகவும் ஒரு மோசமான நிலையில இருக்கு. தற்போது தங்கள் படையில் பயன்பாட்டில் உள்ள F-16 விமானங்களுக்கு தேவையான உதிரி பாகங்களை வாங்குவதற்கு கூட அவங்க கிட்ட காசு இல்ல. அப்படி இருக்கும் பொழுது இவங்க எப்படி ஒரு FC31 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தை வாங்கி இயக்க முடியும் அப்படின்னு சில டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் கேக்குறாங்க. பாகிஸ்தான் விமானப்படையில தற்போது அமெரிக்க தயாரிப்பு F-16 மற்றும் பிரெஞ்சு தயாரிப்பு மிராஜ் ஃபைட்டர் ஜெட் விமானங்கள் பயன்பாட்டில் இருந்து வருது. இந்த விமானங்களை ரீப்ளேஸ் செய்வதற்காக பாகிஸ்தான் சீனாவின் JF-17 விமானங்களை தங்கள் படையில் இணைக்க தொடங்கினாங்க. ஆனா அந்த விமானத்துல பல டெக்னிக்கல் இஷ்யூஸ் இருக்கு. சமீபத்துல மியான்மர் JF-17 விமானங்களை தங்கள் விமானப்படையில் பயன்படுத்தாம கிரவுண்ட் செஞ்சிட்டாங்க. இதற்கு காரணம் JF-17 விமானங்கள்ல பல டெக்னிக்கல் இஷ்யூஸ் இருக்குது. தன் விமானப்படையை வலிமைப்படுத்துவதற்கு பாகிஸ்தானிடம் உள்ள ஒரே ஒரு ஆப்ஷன் என்னன்னா சீனாவின் FC31 விமானங்களை வாங்க
வாங்குறது தான். இந்த விஷயத்த இந்தியன் டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் ஒரு மேரேஜ் ஆஃப் கன்வீனியன்ட் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பாகிஸ்தான் சீனாவுக்கு இந்த விமானத்தை வாங்குறது மூலமா ஒரு உதவி செய்யறாங்க. சீனா தன்னுடைய முதல் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தை ஏற்றுமதி செஞ்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பேரை கொண்டு வரும். அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் விமானப்படை இந்த FC31 விமானங்களை வாங்குறது மூலமா சீன விமான தயாரிப்பு நிறுவனங்களுக்கு ஒரு ஃப்ரீ ட்ரையல் கிரவுண்ட கொடுக்கறாங்க. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் இந்த விமானத்தை சீனாவிடம் இருந்து வாங்கினாங்கன்னா சீனாவுடைய கட்டுப்பாட்டிற்கு கீழ் பாகிஸ்தான் டோட்டலா போயிரும். இது போன்ற பல விஷயங்களை மனதில் வைத்துதான் பாதி டெவலப்மெண்டல் ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய FC31 விமானங்களை பாகிஸ்தானுக்கு சீனா கொடுப்பதற்கு முன் வந்திருக்காங்க. இப்போ இந்திய விமானப்படையில் பயன்பாட்டில் உள்ள ரஃபேல் போர் விமானங்களையும் சீனாவின் FC31 விமானத்தையும் கம்பேர் செஞ்சு பார்க்கலாம். ரஃபேல் போர் விமானம் பிரெஞ்சு நாட்டின் டசால்ட் நிறுவனத்தால் டெவலப் செய்யப்பட்டிருக்கு. இந்த விமானம் உலகின் மிகவும் அட்வான்ஸ் ஃபைட்டர் ஜெட் விமானங்கள்ல ஒன்று. ரஃபேல் போர் விமானங்களை ஒரு ஆம்னி ரோல் ஃபைட்டர் ஜெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ஃபைட்டர் ஜெட் விமானத்தை பயன்படுத்தி பல்வேறு விதமான ஏரியல் ஆபரேஷனை கேரி அவுட் செய்ய முடியும். குறிப்பா சொல்லணும்னா ஏர் டிஃபென்ஸ், ஏர் சுப்பீரியாரிட்டி, ஏர் போலீசிங், ரெகானசன்ஸ், நியூக்ளியர் ஸ்ட்ரைக், ஏர் டு கிரவுண்ட் பிரிசிஷன் ஸ்ட்ரைக், க்ளோஸ் ஏர் சப்போர்ட், ஆன்டி ஷிப் அட்டாக், பட்டி டு பட்டி ரீஃபியூலிங் போன்ற பல விஷயங்களை செய்ய முடியும். ரஃபேல் போர் விமானத்தோட வடிவமைப்பு டெல்டா சிம்பல் மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம விமானத்துக்கு அதிக கண்ட்ரோல கொடுப்பதற்கு கெனாட் சிஸ்டமும் இந்த விமானத்துல இணைக்கப்பட்டிருக்கு. ரஃபேல் போர் விமானம் 70% காம்போசிட் மெட்டீரியல்களை கொண்டு தயாரிச்சிருக்காங்க. இதனால இந்த விமானத்தால அதிக எடையை சுமந்து கொண்டு பறக்க முடியும். அதுவே சீனாவின் FC31 விமானத்தை shenyang ஏர்கிராப்ட் கார்ப்பரேஷன் அப்படிங்கிற நிறுவனம் உருவாக்கி இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த விமானத்தை பார்த்த நிறைய டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் அமெரிக்காவின் F-35 விமானத்தோட ஒரு காப்பி தான் இந்த FC31 விமானம் அப்படின்னு சொல்றாங்க. சில வருடங்களுக்கு முன்பு அமெரிக்க டிஃபென்ஸ் நிறுவனங்கள் மீது சீனா ஒரு சைபர் அட்டாக் பண்ணாங்க. அந்த சைபர் அட்டாக்ல பல அமெரிக்க ஆயுதங்களோட டேட்டாக்களை சீனா திருடினாங்க. அப்பொழுது அமெரிக்காவின் ராப்டர் மற்றும் F-35 விமானத்தோட சில முக்கியமான டிசைன் திருடு போனதா அமெரிக்கா சொன்னாங்க. அதை வச்சு பார்க்கும் பொழுது சீனா சைபர் அட்டாக் மூலமா திருடிய டேட்டாவை வச்சுதான் இந்த F-31 விமானத்தை தயாரிச்சிருக்காங்க. அதாவது இந்த F-31 விமானத்தோட பின்புறத்தை பார்க்கும் பொழுது அமெரிக்காவின் F-21 விமானங்கள் போன்றே இருக்குது. அதுவே விமானத்தோட ஃப்ரண்ட் எண்ட பார்க்கும் பொழுது F-35 விமானம் மாதிரி இருக்குது. இதுல இருந்து அமெரிக்க ஃபைட்டர் ஜெட் விமான டிசைனை திருடிதான் சீனா இந்த விமானத்தை உருவாக்கி இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது. அடுத்து ரஃபேல் மற்றும் FC31 விமானங்களோட இன்ஜினை பத்தி பார்க்கலாம். ரஃபேல் போர் விமானத்துல 2 75 கிலோ நியூட்டன் த்ரஸ்ட் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய M88 அப்படிங்கிற இன்ஜின் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த இன்ஜின்களை பயன்படுத்தி ரஃபேல் போர் விமானத்தினால மாக் 1.8 அப்படிங்கிற வேகத்துல பறக்க முடியும். அதாவது ஒலியின் வேகத்தை விட 1.8 அப்படிங்கிற வேகத்துல பறக்க முடியும். அது மட்டும் இல்லாம M88 இன்ஜின்ல 12,000 அடிக்கு மேல் இருக்கக்கூடிய இடத்துல இருந்தும் இந்த இன்ஜின்கள் சிறப்பா செயல்படும் வகையில சில முக்கியமான மாற்றங்களை பிரான்ஸ் இந்தியாவுக்காக செஞ்சு கொடுத்திருக்காங்க. அதாவது லடாக், அருணாச்சல் பிரதேஷ் போன்ற ஹை ஆல்டிடியூட் பகுதிகளில் பயன்படுத்துவதற்காக பிரான்ஸ் இந்தியாவுக்காக இந்த மாடிஃபிகேஷனை செஞ்சிருக்காங்க. அதுவே சீனாவின் FC31 விமானத்துல 2 RD-93 ரஷ்ய தயாரிப்பு இன்ஜின் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த இன்ஜினால 81 கிலோ நியூட்டன் த்ரஸ்ட ப்ரொடியூஸ் பண்ண முடியும். இந்த இன்ஜின்ல உள்ள பிரச்சனை என்னன்னா ரஃபேல் போர் விமான இன்ஜினை விட இந்த இன்ஜினோட த்ரஸ்ட் டு வெயிட் ரேஷியோ ரொம்ப குறைவா இருக்குது. இதனால ரஃபேல் போர் விமானங்களை விட குறைவான எடையை சுமந்து கொண்டு இந்த விமானங்கள்னால பறக்க முடியும். இதன் காரணமா சீனா தன்னுடைய WS-13 இன்ஜினை வரும் காலத்துல இந்த விமானத்துல ரீப்ளேஸ் செய்வதற்கு திட்டமிட்டிருக்காங்க. ஆனா இந்த WS-13 இன்ஜினை சில வருடங்களுக்கு முன்பு பாகிஸ்தானின் JF-17 விமானங்கள்ல பயன்படுத்துவதற்கு சீனா பரிந்துரை செஞ்சாங்க. ஆனா பாகிஸ்தான் விமானப்படை இந்த இன்ஜினோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு நிராகரிச்சிட்டாங்க. அதே WS-13 இன்ஜின் கொண்ட FC-31 விமானத்தை பாகிஸ்தான் இப்பொழுது வாங்க போறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா சீனா தங்களுடைய ஆயுதங்களை சோதிப்பதற்கு பாகிஸ்தான ஒரு டெஸ்டிங் கிரவுண்டா பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது. இது தெரியாம பாகிஸ்தான் தொடர்ந்து சீனாவிடம் இருந்து ஃபைட்டர் ஜெட் விமானங்களை வாங்கிட்டு இருக்காங்க. அடுத்து இந்த விமானங்கள்ல பயன்படுத்தப்படும் ஏவியானிக் சிஸ்டங்கள் பத்தி பார்க்கலாம். ரஃபேல் போர் விமானத்துல எலக்ட்ரானிக்கலி ஸ்கேண்டரே ரடார் சிஸ்டம் இணைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம
இந்த விமானம் தான் ஐரோப்பாவோட முதல் காம்பேக்ட் ஏர்கிராப்ட். இதுல டேட்டா ஃபியூஷன் சிஸ்டம் இருக்குது. இதனால விமானத்தோட சிச்சுவேஷனல் அவேர்னஸ் அதிகமா இருக்கும். பைலட்டுகள் மிக எளிதா இந்த விமானத்தை இயக்க முடியும். அது மட்டும் இல்லாம இந்த விமானத்துல உள்ள ரடார்களை பயன்படுத்தி மல்டிபிள் டார்கெட்டுகளை ஒரே நேரத்துல ட்ராக் செஞ்சு தாக்கி அழிக்க முடியும். அடுத்து FC31 விமானத்துல சீனாவால் உருவாக்கப்பட்ட KLF-7A ஆக்டிவ் எலக்ட்ரானிக்கலி ஸ்கேன்ட் அரே ரடார் சிஸ்டம் இணைக்கப்பட்டிருக்கு. DAS அப்படிங்கிற டிஸ்ட்ரிபியூட்டட் ஆபர்ச்சர் சிஸ்டமும் JF-17 விமானத்துல இணைக்கப்பட்டிருக்கு. JF-17 விமானத்துல 2 டிரான்ஸ்பேரண்ட் கேனோபிகள் இணைக்கப்பட்டிருக்கு. FC31 விமானத்துல பயன்படுத்தப்படும் சென்சார்கள் மற்றும் ரடார்களோட செயல்திறன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இன்னும் எந்த ஒரு யுத்த களத்திலையும் ப்ரூவ் செய்யப்படல. அடுத்து 2 விமானங்களோட ஸ்டெல்த் கேப்பபிலிட்டியை பத்தி பார்க்கலாம். FC31 விமானம் ஸ்டெல்த் கேப்பபிலிட்டி கொண்ட விமானம். அதுவே இந்தியாவின் ரஃபேல் போர் விமானங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸ்பெக்ட்ரா அப்படிங்கிற லோ பேண்ட் ஜாமர்கள் இந்த விமானத்துல இணைக்கப்பட்டிருக்கு. இந்த ஜாமர்களை பயன்படுத்தி எதிரிகளோட ரடார் சிஸ்டங்களை ஜாம் செய்ய முடியும். இதனால எதிரிகளால ரஃபேல் போர் விமானங்களை கண்டுபிடிக்க முடியாது. ஸ்பெக்ட்ரா எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் எதிரிகளோட ரடார்களை ஜாம் செஞ்சுட்டா ரஃபேல் போர் விமானங்கள் எதிரிகளோட ரடார்ல இருந்து மறைஞ்சிரும். இது ரஃபேல் போர் விமானத்திற்கு ஒரு அட்வான்டேஜ் கொடுக்குது. ஆனா சீனாவின் FC31 விமானங்கள் தங்களுடைய ஜாமர் பேடுகளை ஆக்டிவேட் செஞ்சாங்கன்னா எதிரிகளோட சென்சார்கள்னால அந்த விமானங்கள் கண்டுபிடிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ 2 விமானங்களோட போர்க்கள அனுபவத்தை பத்தி பார்க்கலாம். ரஃபேல் போர் விமானங்கள் 2001 இருந்து பிரெஞ்சு கடற்படை மற்றும் விமானப்படையில பயன்படுத்தப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. ஆப்கானிஸ்தான், லிபியா, ஈராக், சிரியா போன்ற பல யுத்த களங்கள்ல பயன்படுத்தி இருக்காங்க. 2013 ரஃபேல் போர் விமானம் தொடர்ந்து 9 மணி நேரம் 35 நிமிடம் ஒரு யுத்த களத்துல பறந்திருக்கு. ஆப்கானிஸ்தான், லிபியா, மாலி, ஈராக், சிரியா போன்ற பல யுத்த களங்கள்ல ரஃபேல் போர் விமானங்கள் பயன்படுத்தப்பட்டிருந்தாலும் இதுவரைக்கும் ரஃபேல் போர் விமானத்தை யாராலும் சுட்டு வீழ்த்த முடியல. லிபியால நடந்த யுத்தத்துல பல 100 டார்கெட்டுகள் மீது ரஃபேல் போர் விமானங்கள் மிக துல்லியமான தாக்குதல்களை நடத்தி இருக்கு. அதுவே சீனாவின் FC31 விமானத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுவரைக்கும் எந்த யுத்தத்திலையும் பயன்படுத்தப்படல. ஏன்னா இந்த விமானம் இன்னும் புரோட்டோடைப் டெவலப்மெண்டல் ஸ்டேஜ்ல தான் இருக்குது. அதனால FC31 விமானத்தோட செயல்திறன் இன்னும் எந்த ஒரு யுத்த களத்திலையும் நிரூபிக்கப்படல. இந்த சூழ்நிலையில பாகிஸ்தான் சீனாவின் FC31 விமானத்தை வாங்குறது இந்தியாவுக்கு பிரச்சனையா அப்படின்னு கேட்டா பிரச்சனை தான். ஆனா இந்தியா அதற்காக அவசரப்பட்டு வெளிநாடுகள்ல இருந்து ஒரு 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தை இறக்குமதி செய்ய தேவையில்லை. இந்தியா ஏற்கனவே டெவலப் செய்து வரும் தேஜஸ் MK2 மற்றும் amca விமான டெவலப்மெண்ட்டை வேகப்படுத்தணும். அது மட்டும் இல்லாம கூடுதலா இன்னும் ஒரு 36 ரஃபேல் போர் விமானங்களை பிரான்சிடம் இருந்து வாங்கி இந்திய விமானப்படையில் இணைக்கணும். அப்படி செஞ்சாலே சவுத் ஏசியால இந்திய விமானப்படை ஒரு டாமினன்ட் போர்ஸா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட நிறைய பகுதிக்கு வந்துட்டோம். இதெல்லாம் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்ச விஷயங்கள். ஐ ஹோப் நான் ஷேர் பண்ண விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கங்க. See you in the next video. ஜெய் ஹிந்த்.